வெல்கம் டு குக்கு கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தந்தூரி சிக்கன். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு முழு கோழி, இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், தயிர் 50 ml, ஒரு எலுமிச்சை பழ சாறு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன். இப்போ ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து இது மாதிரி கீறி விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா உள்ள வரையும் இறங்கும். ஒரு சிக்கனை 4 துண்டாக போட்டுக்கோங்க. நல்லா கீறி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவெல்லாம் ஒன்றா சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. தயிர், சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எலுமிச்சைப்பழ சாறு, நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் குக்கிங் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குக்கிங் ஆயில் எதுக்கு சேர்க்குறோன்ட்டு சில்லி சிக்கன் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். மசாலா அப்போ தான் சிக்கனை விட்டு பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதனால் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனில் மசாலாவில் தடவிடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. மசாலாவெல்லாம் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கன்லேயும் மசாலா கலந்தாச்சு. குறைஞ்சபட்சம் 3 hours அதை ஸ்டோர் பண்ணிடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெருப்பை உண்டாக்கிடலாம். ஒரு 1/2 hour ஆகும். இப்போ கறி துண்டுகள்லாம் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ அந்த சிக்கன்லாம் ஒரு கிரில்ல எடுத்து வச்சுக்கலாம்.
உங்களுக்கு இது மாதிரி grill தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து லிங்க் கொடுக்குறோம். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அது மேலே வச்சிடலாம். தந்தூரிங்கிறது நெருப்பில் சுடுறதுனால தான் அது தந்தூரி. ஆயிலில் வந்து அதை ஃப்ரை பண்ணுறதுல வந்து அது தந்தூரி ஆகாது. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு சுட்டு சாப்பிடவே பாருங்கள், சுட்டால் தான் அது தந்தூரி ஆகும். இப்போ மேலே கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். இந்த சைடும் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் திருப்பி வச்சுக்கோங்க. நம்ம சுடுறதுனால அது அவ்வளோ சீக்கிரம் வெந்துருச்சான்னு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒரு 4-5 தாட்டி திருப்பி வச்சு இதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு வெளில எடுங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அருமையான சுவையான தந்தூரி சிக்கன் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குக்கு கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.